So it's going to be a 34 hours journey. I'm very excited. நான் தான் கவனிக்கலன்னு நினைக்கிறேன், but I'm very happy. New LHB coach வந்திருக்கு Tamil Nadu Express and we are going to travel right now. Hey guys, welcome back to VM Vlog. This is Vinod here. Hope you all are fine. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். சேனல் புதுசாக இருந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கைஸ், ஆப்வியஸ்லி தம்ப்நெயில்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நம்ம நீங்கள் எங்கேருந்து எங்கே ட்ராவல் பண்ண போகிறோம் அண்ட் எந்த ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறோன்றது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வந்து நான் சென்னையில் இருக்கேன். சென்னையிலேருந்து நான் வந்து டெல்லி போக போகிறேன். எந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. இந்த வண்டி கூட எனக்கு வந்து நிறைய மெமரிஸ் இருக்குது சைல்ட்ஹுட்லேருந்து. ஆல்மோஸ்ட் 15+ ஜேர்னி வந்து 2 எண்ட்லேருந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இட்ஸ் நன் அதர் தென் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ். இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 02621 நம்பரில் சென்னை டு நியூ டெல்லி ரன் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 2 எண்ட்லேருந்து நைட்டு 10 PM கிளம்புது. அண்ட் சென்னை டு நியூ டெல்லி பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து 2182 கிலோமீட்டர்ஸ், ஆல்மோஸ்ட் 2200 கிலோமீட்டர்ஸ் ஜேர்னியை ஆல்மோஸ்ட் 34 ஹவர்ஸில் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம் இந்த ட்ரெயினில். ஸோ இட்ஸ் கோயிங் டு பி அ 34 hours ஜேர்னி. ஐம் வெரி எக்ஸைட்டட். இன்றைக்கி நைட் 10 PMக்கு நம்ம வந்து ட்ரெயின் ஏற போகிறோம். அண்ட் நாளைக்கு ஃபுல் ட்ரெயினில் தான் ஜேர்னி பண்ண போகிறோம். டே ஆஃப்டர் டுமாரோ, நாளான்னைக்கு மார்னிங் 7:30க்கு நம்ம நியூ டெல்லி ரீச் ஆக போகிறோம். ஸோ இட்ஸ் கோயிங் டு பி அ ஆசம் ஜேர்னி. இன் பிட்வீன் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவர்ஸ் இருக்குது, மவுண்டெயின்ஸ் வரும், அதே மாதிரி டனல்ஸ்லாம் வரும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரூட்டு. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணுறேன். முக்கியமான ஒரு விஷயம், இந்த தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் லாஸ்ட் இயர் சேம் மார்ச்சில் நான் வந்து ட்ராவல் பண்ணேன், சேம் 3rd ACயில். அண்ட் இன்றைக்குமே நான் வந்து 3rd ACயில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ 3rd ACயில் ட்ராவல் பண்ணப்போ அந்த வீடியோ வந்து நான் போடலை. அண்ட் ஆல்சோ எனக்கு வந்து அப்போ எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, என்னன்னா இந்த வண்டி வந்து இன்னும் ஓல்டு கோச்சை வச்சு ரன் பண்ணுறாங்க, இவ்வளோ லாங்கில் போகுது. ஷார்ட்டில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், மைசூர் இதுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து நியூ LHB கொடுக்குறப்போ இவ்வளோ லாங்கில் இருக்கக்கூடிய வண்டிக்கு ஏன் பழைய கோச்சு கொடுக்கணும், ஒரு லைட்டாக கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரேண்டமாக நான் பிளாட்ஃபார்முக்குள்ளே வந்தேன். அண்ட் வந்துட்டு இங்கே உட்காந்துட்டு நான் திரும்பி பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது நம்ம ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின் பக்கத்தில் தான் நிற்கிது, ஆப்போசிட் பிளாட்ஃபார்மில். இங்கே பார்க்கலாம், நியூ LHB கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்க்கு. ஐம் வெரி எக்ஸைட்டட். லாஸ்ட் இயர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், லாஸ்ட் இயர் கொடுக்கல. அண்ட் ஆஃப்டர் கோவிட் போட்டிருக்காங்க போல இருக்குது இந்த கோச்சு இந்த ரூட்டில். நான் வந்து நிறைய ஃப்ளைட் ஜேர்னி பண்ணிட்டேன் டெல்லிக்கு. ஸோ ரீசெண்ட் டைமில் நிறைய ஃப்ளைட் ஜேர்னி பண்ணிட்டேன். நான் தான் கவனிக்கலன்னு நினைக்கிறேன், பட் ஐம் வெரி ஹாப்பி. நியூ LHB கோச் வந்திருக்கு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்க்கு அண்ட் we are going to travel right now. அண்ட் கைஸ், நிறைய விஷயம் பேசிட்டோன்னு நினைக்கிறேன். வெரி எக்ஸைட்டட். நான் சொன்ன மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், ஹாப்பியாகவும் இருக்கேன் இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. பார்க்கலாம், ஃபுட்டெல்லாம் எப்படின்னு தெரியல. அண்ட் ஆல்சோ ஸ்க்ரீன்லாம் கிடையாது. நம்ம ட்ராவல் பண்ணும்போது 3rd AC 3 டயரில் தான். ஸோ கண்டிப்பாக அதில் வந்து ஸ்க்ரீன் கிடையாது, விண்டோவில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் கிடையாது. அண்ட் ஆல்சோ ஃபுட்டெல்லாம் வந்து அண்ட் ஆல்சோ உள்ள ஃபுட் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், பேண்ட்ரி சர்வீஸ் இருக்கும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா 8:45, 10 o'clock தான் என்னோட ட்ரெயின் டிபார்ச்சர். ஆல்மோஸ்ட் 1.5 hours முன்னாடி எடுத்து வந்து ட்ரெயினை வந்து பிளாட்ஃபார்மில் நிறுத்திட்டாங்க. வாங்க போய் போர்ட் பண்ணலாம். ஓகே கைஸ், லெட்ஸ் see you there inside the train. போய் ட்ரெயின் ஏறுறேன். 10 o'clock டிபார்ச்சர் ஆகும். எப்படி ஏறிட்டு நான் போய் படுக்க தான் போகிறேன். ஸ்டேஷன் க்ராஸ் பண்ணதுமே, சென்னை க்ராஸ் பண்ணதுமே வண்டி வந்து எப்படியும் லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் மார்னிங் அப்டேட் பண்ணுறேன்.
Hey guys, good morning. Correct time 7 AM ஆகுது. இப்போதான் ஜஸ்ட் நான் வாரங்கல் கிராஸ் பண்ணி போகிறப்ப छाछ है, बटर मिल्क है, बादाम मिल्क है, केसर मिल्क है, दही है। हैदराबाद तेलंगाना सुपरफास्ट एक्सप्रेस जाकर दुबई बाय। மார்னிங் 8 AM அண்ட் 6 அண்ட் நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே தான் வாங்கியிருக்கேன். பிரெட் ஆம்லேட் வாங்கியிருக்கேன். அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 50 rupees. 2 பீஸ் ப்ரெட்டு ஒரு ஆம்லேட் வச்சு தராங்க. அண்ட் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு டீ குடித்தேன். ரொம்ப கேவலமாக இருந்ததுன்னே சொல்லலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுமே சுமாராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் நான் போய் சாப்பிட போகிறேன். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா 11 o'clock பலாஷா வரும்போது. பலாஷா வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஸ்டேட்டுக்குள்ளே வருது. அண்ட் அங்கே வந்து பெருசாக நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. ஏன்னா பிகாஸ் என்னோட கோச் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்குது. டுவர்ட்ஸ் டெல்லி போகிறப்போ லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ அந்த லாஸ்ட்டில் வந்து நமக்கு அந்தளவுக்கு வந்து ஷாப்ஸுமே அவைலபிளாக இல்லை. பேண்ட்ரியை மட்டுமே நம்பி இருக்கிறதா இருக்குது. அண்ட் ஆல்சோ ஆஃப்டர்நூனுக்கு நம்ம வந்து நாக்பூரில் தான் வாங்கி சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம் நாக்பூரில் ஃபுட் வந்து நல்லா இருந்துச்சுன்னா வாங்குவேன். அப்படி இல்லைன்னா ட்ரெயின்லேயே கேட்ரிங் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி நான் வாங்க போகிறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 12 o'clock ஆகுது. ஆஃப்டர்நூன் 12 o'clock. ஆக்சுவலாக ட்ரெயின் ஏறதுமே நான் வந்து தூங்கிட்டேன் நைட்டு. மேலே ஆக்சுவலாக என்னோடய பர்த் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் பர்த். மேலே வந்து செம்ம குளிர். என்ன ரீசன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம் டாட்டாக இருக்கா. ஸோ இதுதான் வந்து நம்ம பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஏசி ப்ளவர்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு சென்ட்ரலைஸ் ஏசி சிஸ்டம். இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல்
அது இல்லாமல் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 3 சென்ட்ரலைஸ் ஏசி சிஸ்டம் இருக்குது. இந்த 3 சென்ட்ரலைஸ் ஏசி சிஸ்டமே என் பர்த்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதுலேருந்து வர அந்த கூலிங் ஏர் வந்து சீக்கிரமே நம்ம உடம்பு வந்து கூல் பண்ணுது. ரொம்பவே குளிராக இருந்தது நைட்டெல்லாம். உங்களுக்கே தெரியும், நைட்டில் வந்து நார்மலாக பண்ணி இருக்கும். அது இல்லாமல் உள்ளேயும் வர இவ்வளோ கூலிங் என்னால் சுத்தமாக முடியல. நல்ல வேலை பெட் ஸ்ப்ரெட்லாம் வச்சுட்டு இருந்தேன். ஏதோ ஓரளவுக்கு நான் வந்து மேனேஜ் பண்ணிட்டேன். பெட் ஸ்ப்ரெட் வந்து ஆக்சுவலாக ட்ரெயினில் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் கோவிட்க்கு முன்னாடி கொடுப்பாங்க. இப்போ வந்து ட்ரெயினில் ப்ரொவைட் பண்ணுறதில்ல. அண்ட் ஆல்சோ ட்ரெயினில் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து கிடையவே கிடையாது. அண்ட் அதுக்கப்புறம் மார்னிங் 6 o'clock நான் வாஷ்ரூம் யூஸ் பண்ணேன். வாஷ்ரூமே வந்து ஓரளவுக்கு நீட்டாக இருந்தது. ஹைஜீனிக்காக தான் வச்சுருக்காங்க. ட்ரெயின்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுற கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு எவ்ரி 1 hour இல்லை 2 hours வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க வண்டியை. ஸோ ஓரளவுக்கு ஹைஜீனிக்காகவே இருக்குது வண்டி. அண்ட் கைஸ், நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் ஏன் படுத்துட்டு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னோடய அப்பர் பர்த் என்னால் உட்காரவே முடியல. ஒன்லி படுக்க மட்டும் தான் முடியும். இதில் ரொம்ப கஷ்டப்படுறேன். இதில் ஆக்சுவலாக நீங்கள் யாராச்சும் அப்பர் பர்த் புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இதுதான், இவ்வளோதான். இதுக்கு மேலே நம்மளால் உட்கார முடியாது கம்ஃபர்டபுளாக. இப்படி குனிஞ்சிட்டு தான் உட்கார்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாப்பாடுமே பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட்லாம், அப்படி குனிஞ்சிட்டு நம்ம சாப்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் தண்ணி கூட குடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேலே உட்காந்து சாப்பிட்றதுக்கு. ஒன்லி படுக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து மேலே நல்லா இருக்குது. பட் அது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்குது. பக்கத்தில் ஏசி வேறு இருக்கிறதுனால ரொம்ப கூலிங்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா நாக்பூர் வரப்போகுது. லஞ்ச் வந்து நம்ம நாக்பூரில் இறங்கி நம்ம பார்க்கலாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஃபுட் கண்டிப்பாக வாங்கிடுவேன். அவைலபிளில் இருந்தால் வாங்கிடுவேன். அப்படி எனக்கு வந்து ஃபுட் எதுவுமே கிடைக்கலன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ட்ரெயினில் பேண்ட்ரியில் தான் போய் வாங்கணும். அவங்க வந்து இங்கே கேட்ரிங் வராங்க, அப்பப்போ வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அண்ட் நாக்பூருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மவுண்டெயின்ஸ் தான், டன்னல்ஸ் அண்ட் மவுண்டெயின்ஸ் ரீஜன் தான் வரும். நான் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து. அண்ட் கைஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஏன் வீடியோவை வந்து அவ்வளோ ஃப்ரீடமாக நான் எடுக்கலைன்னா, கீழே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலிஸ் இருக்காங்க. என்னோடய பேட் லக், இந்த கோச்சில் குழந்தைங்களே இல்லை. என்னோடய பர்த்துக்கு கீழே மட்டும்தான் இருக்காங்க. 3 குழந்தைங்க இருக்காங்க. வேறு லெவலில் ஃபன் பண்ணுறாங்க, கத்திகிட்டே இருக்காங்க. என்னால் தூங்க முடியல. அவங்க இப்போ தான் படுத்துருக்காங்க. அந்த கேப்பில் தான் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். உள்ளே வீடியோ சுத்தமாக எடுக்கவே முடியல. அப்படியே கத்தி கத்தி பேசுகிறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 o'clock. தூங்கிட்டேன் எவ்வளோ நேரம், சாப்பிட்டு சாப்பாடு சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு தாலி ஆர்டர் பண்ணேன். On platform number 5, कृपया ध्यान दीजिए चेन्नई से आने वाली नई दिल्ली स्टेशन has arrived on platform number 1 with welcome passengers arriving by the train. कृपया ध्यान दीजिए चेन्नई. ஹே கைஸ், பார்த்தீங்கன்னா டெல்லி ரீச் ஆகிட்டோம். அண்ட் ஓவரால் ஜேர்னி வேறு லெவலில் இருந்தது. வந்து விலாகோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான், என்னால் வீடியோவே எடுக்க முடியல. இந்த சுற்றி ஃபுல்லாக ஃபேமிலிஸ், குழந்தைங்க கத்திகிட்டே இருந்தாங்க, இறங்குற வரைக்கும் கத்திகிட்டே இருந்தாங்க. சுத்தமாக நம்மளால் ரெக்கார்டே பண்ண முடியல. ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அண்ட் நேற்று நைட் பார்த்தீங்கன்னா போபாலில் நான் டின்னர் வாங்கி சாப்பிட்டேன். ஸ்டேஷனில் வித்துட்டு இருந்தாங்க. 80 rupeesக்கு தாலி சூப்பராக இருந்ததுங்க. வீட்டு சாப்பாடு மாதிரியே இருந்தது. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா நாக்பூரில் வாங்கின தாலி வந்து 150 rupees. ஆனால் அது வந்து கண்டிப்பாக வேர்த் கிடையாது, கேவலமாக இருந்தது. 150 rupeesக்கு அது வேர்த்தே கிடையாது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. 80 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆன் டைம் வந்து ரீச் ஆகிடுச்சு. 7:40க்கு எக்ஸாக்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வரலாம், ஏன்னா இட்டாசியில் பார்த்தீங்கன்னா இட்டாசிக்கு முன்னாடி ஒரு 1 hour ஹால்ட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அதாவது ஏர்லியாக வந்துச்சு, அதனால் ஹால்ட் பண்ணாங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ ஹஜ்ரத் நிசாமுதீன் சொல்லுவாங்க, டெல்லிக்கு முன்னாடி ஸ்டேஷனில் ஒரு 1 hour ஹால்ட் பண்ணிட்டு தான் வந்துச்சு. அப்படி இருந்தும் ஆன் டைம் வந்தது வண்டி. அண்ட் ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சி மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ மீட் வரேன். பாய் ஃப்ரம்